Hi friends, welcome to Eating Challenge Boys. இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புல்கா. ஒரு 30 புல்கா இருக்குது இதில். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வத்தன்னு. இதுதான் இன்றைக்கி நம்மளோட சேலஞ்சு. 30 புல்கா இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாபி சிக்கன் கிரேவி இருக்குது. பஞ்சாபி ஸ்டைலில் செஞ்ச கிரேவி. குழம்பை விட கறி தான் இதில் நிறையா இருக்குது. சிக்கன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்கனாகவே இருக்குது. கிரேவி கம்மியாக தான் இருக்குது. இன்னும் கூட கிரேவி இருக்குது, வாங்கிக்கலாம். அங்கே பாருங்கள், அப்படியே மேலே இதெல்லாம் அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. அதனால் இந்த குழம்பே போதுன்னு நினைக்கிறேன். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நிறைய தேவைப்படும். அதிகமாக இருக்குது, அதனால் தேவையில்லை. ஓகே, இதை இப்போ இலையில் அடைக்கிடலாம். 1 2 இலையில இடம் பத்தாது, அதனால் இப்படி தான் நெருக்கி வைக்கணும். 3 4 28 29 30 இலையே கொல்லல. இது எப்படி வயிறு கொல்லுன்னு தான் தெரியல. ஓகே, சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த 30 புல்கா ரொட்டியும் நான் எவ்வளோ நேரத்தில் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இப்போயே கமெண்ட் பண்ணுங்கள். இதை சாப்பிட முடியுமான்னு சொல்லிவிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் தான் தொட்டு சாப்பிட போகிறேன். சப்பாத்தி மாதிரி அப்படியே உருட்டி உள்ளே தள்ளிடலாம். இப்படி சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். 3 2 1 தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸ்டார்ட். வேறு இருக்கும். ஆனால் காரமாக இருக்குது. குழம்பு கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கலாம். சூப்பராக அட காரமாக இருக்குப்பா. பச்சை அப்படியே சாப்பிடுவோம். நோட்டம் தப்பு இருக்குது. அது இப்போ காரமாக இருக்கும். அப்பா செம்மகாரம் பாப்பா. அப்புறம் ஏன் போடுறேன்னு கேட்குறீங்களா? கறி இன்னும் சாப்பிடவே இல்லையே. அடா சிக்கன் கறி தான். பாருங்க, இவ்வளோ தான் சாம்பார். இது இவ்வளோ தான் உருமா வைக்கிறேன். பாதிக்கு தான் வைக்கிறேன். அப்பயும் செம்மகாரமாக இருக்குது. மைக்கில் தனிப்பட்டுருச்சு. பாதி குழம்பு அப்படியே இருக்குது. யூஸே ஆகாது போல இருக்கு.
ஆனால் அதில் சிக்கன் பீஸ்லாம் இருக்குது, அதை விட மாட்டோம், சாப்பிட்ருவோம். இந்தமாரி புல்கா சப்பாத்தி தான் இது. ஒரு வகையில் ஸ்டைல் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கிறதால புல்கா சொல்கிறாங்க. இந்தமாரி நீங்கள் எத்தனை சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதில் இருக்க பீஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இனிமேல் குழம்பும் இந்த உங்கள் குடமிளகா, ஆனியன் இதெல்லாம் தான் இருக்குது. அது இருந்து போகுது. இதை முதல்ல முடிப்போம். இது போதும், இது போதும் எனக்கு. வாய் ஃபுல்லாக எல்லாம் எரியுது பயங்கரமாக. இந்த பஞ்சாபிக்காரங்க ஏன் தான் இவ்வளோ காரமாக சாப்பிட்றாங்களோ தெரில. அதெல்லாம் எரியுது. அதுக்காவது வெறும் சப்பாத்தி சாப்பிட வேண்டியது தான். அப்பாக்கே கட்சிக்கு மாதிரி இருக்குவோம். தொடாமல் சாப்பிட முடியல. வாயிலிருந்து புகையாக போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். சேலஞ்ச் வெற்றிகரமாக முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். செம்ம காரம், வாயெல்லாம் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, ஒன்றும் முடியல. இதெல்லாம் எனக்கு பிடிக்கும், சாப்பிடுவேன். ஆனால் காரம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுவும் சாப்பிடல. இதுலேயும் பார்த்திங்கன்னா கறிலாம் இல்லை. இந்த மாதிரி அந்த அது என்னது குடமிளகா மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் சாப்பிட்ற ஃப்ரெண்ட்ஸு, சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேர்வை சிந்தி உழைக்கிறேன் நானும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னாக்கா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்து இதேமாரி ஒரு நல்ல நல்ல வீடியோக்களில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டடா.